விவசாய ஆர்வலர்கள் நேரில் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேலம் ஜங்ஷனில் இருக்குங்க. இந்த பண்ணையாளருடைய பேர் வந்து சதீஷ். மிஸ்டர் சதீஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2023க்கான சிறந்த பால் பண்ணை விருது வாங்கியிருக்காருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேஞ்சில் வந்து கண்ணுக்குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த கண்ணுக்குட்டியை பற்றி இந்த ஃப்ரீ ரேஞ்சு வளர்க்குற கண்ணுக்குட்டிகள் மாடாவனம் எப்படி இருக்கும், அதோட மனநிலை வந்து எப்படி இருக்குன்ற முழு தகவல் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கங்க. சதீஷ்குமார், சேலம் ஜங்ஷனுங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரீ ரேஞ்சு இந்த மாடுங்களை அவுத்துட்ருக்கிற ஃப்ரீ ரேஞ்சு லூஸ் ஹவுசிங்கை பற்றி பார்க்கலாங்க. இங்கே வந்து நம்ம கண்ணுக்குட்டிகள்லாம் வந்து கட்டாமல் அவுத்துட்ருக்குறோம். தலையை வெளியே விட்டு சாப்பிட்ற சிஸ்டம் பண்ணியிருக்கிறோம். இங்கே தார்பாலின்னு வச்சுருக்கிறோம், செவருலாம் கட்டாமல். லைனாக உடையாத பிளாஸ்டிக்கில் வந்து வெளியே ஸ்டாண்டில் செஞ்சு தண்ணிக்கு வச்சுருக்கிறோம். இப்போ மாடு தேவைக்கு அதுங்களே போய் தண்ணி குடிச்சிக்கும். இங்கே இந்த இடத்துல போட்டு வைக்கிற தீனியை வந்து தேவைக்கு அதுங்களா வந்து சாப்பிட்டுக்குங்க. இந்த மாதிரி சிஸ்டத்தில் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, வேஸ்டேஜ் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இப்போ ஷெட்டில் கட்டி வைக்கிறப்ப சாணி போட்டுக்கிட்டே இருக்குது, அது மேலே சாணி உள்ள உட்காருது. இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இது சாணி போடுது. நம்ம இன்னைக்கு எடுக்கலாம், இன்னைக்கு எடுக்க முடியலனாலும் நாளைக்கு கூட்ட எடுத்தீங்கனாலும் மாடு அது மேலே உட்காராமல் எல்லாம் தள்ளி உட்காந்துக்குது. தண்ணி வந்து கட்டி வைக்கிறப்ப நம்ம கொடுக்கறது தான் அப்படின்னு இல்லாமல் இது அவுத்துட்டு இருக்கிறதுனால வெயில் காலத்தில் அதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்பட்டாலோ இல்லை தண்ணி கம்மியாக தேவைப்பட்டாலோ அதுங்க இஷ்டத்துக்கு போய் தண்ணி குடிச்சிக்குதுங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி இதில் நம்ம ஃபில் பண்ணி வச்சிடறோம். தலையை விட்டு தான் சாப்பிடுதுங்கன்றப்ப இந்த இடத்துல சாணி போடுறதோ மிதிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கிறது இல்லை. அதோட தேவைக்கு அதுங்கெல்லாம் சாப்பிட்டுக்குது. இப்போ சிலது சாப்பிட்டு முடிச்சிடுது, போதும் அப்படிங்கிறது போய் உட்காந்துக்குது. இன்னும் தேவைங்கிறது அதுங்க வந்து சாப்பிட்டுக்குதுங்க. அதுங்களை கட்டாம விட்டுருக்கிறதுனால ஹாப்பியா அதுங்களும் இருக்குதுங்க. இந்த மாதிரி செட்டப்ல விடுறப்ப இந்த கொம்பு இருக்கிறது நம்ம இப்போ ப்ராக்டிக்கலா பார்த்த வரைக்குங்க, கொம்பு இருக்கிறத விடுறதோட கொம்பு இல்லாததை விடுறப்ப இன்னும் இது இல்லை கரெக்டா இருக்குதுங்க. இதுல இந்த ஓரத்துல மட்டும் என்ன பண்ணிருக்கிறோம்னா ஷெட்டு போட்டிருக்கிறோம். இந்த ஷெட்டில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ இந்த ஷெட்டு இது சாப்பிட்றப்ப இது வெயில் படுறது இல்லை. வெயில் அதிகமா இருக்குதுனாலும் இந்த இடத்துல வந்து நின்னுக்குதுங்க, மழைனாலும் இந்த இடத்துல வந்து நின்னுக்குதுங்க. இந்த தீனியும் இந்த ஷெட்டுக்குள்ள இருக்கிறதுனால மழை பெஞ்சாலும் தீனி வேஸ்ட் ஆகிறது இல்லை. இது தேவை அப்படிங்கிறப்ப தண்ணி எப்படி தானா போய் குடிக்குதோ அதே மாதிரி வெயில் இதுக்கு தேவைன்னாலும் இப்போ வெயில் சமயத்துல போய் வெயில்ல உட்காருதுங்க. வெயில் தேவையில்லைன்னா எந்திரிச்சு நிழலுக்கு வந்துருதுங்க. அதுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்குதுங்க மாடு. இது மாடெல்லாம் பார்க்குறப்ப ஒரு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இப்போ கட்டி வச்சிருக்கிறப்ப இருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இல்லை மாடு இருக்கும் அப்படிங்கிறதோட இதில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாடை பார்க்குறப்பே நல்லா ஒரு ஃப்ரீனஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குதுங்க. சரிங்க. இப்போ இந்த ஃப்ரீ ரேஞ்ச் முறை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃபாரினர்ஸ் கண்ட்ரீஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மோஸ்ட்லி வந்து யூடியூப்ல வந்து தமிழ்நாட்டு யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஃப்ரீ ரேஞ்ச் வந்து இது வரைக்கும் யாரும் அதிகமாக போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இப்போ தான் கொண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. அதை நம்முடைய விவசாய யூடியூப்ஸ்ல வந்து பதிவிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி வளர்ந்த இந்த ஃப்ரீ ரேஞ்சில் வளர்ந்த கண்ணுக்குட்டிகள் மாடாகி பால் கறக்கும் போது அதை வந்து நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், இன்கேஸ் அந்த மாடை வந்து நம்ம விற்பனை பண்ணும்போது அது ஒரு கையில பிடிச்சி மேய்க்கிற ஒரு விவசாயிட்டு போச்சுன்னா அந்த மாட்டோட மண்ணெல்லாம் எப்படி இருக்குங்க? இது நார்மலா இந்த மாடு செனைக்கு இதுலயே நம்ம சில சென மாடுகள்லாம் இருக்குதுங்க. மாடு செனைக்கு போட்டு நம்ம இந்த செனை முத்தின பருவம் வர வர பாத்தீங்கன்னா மாடு இன்னும் கொஞ்சம் அமைதியாயிருது. மாடு உதைக்குது, அதெல்லாம் வந்து உதைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் நம்ம கட்டி வச்சு வளர்த்துறோம், ஃப்ரீ ரேஞ்சில் வளர்த்துறோம், இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அது மாடோட அது தன்மையே, அது இப்போ நாட்டு மாடு கிராஸ் அதிகமா இருக்குது, அதோட அது உதைக்கிற தன்மையே அந்த மாட்டுக்கு இருக்குதுன்னா அது ஃப்ரீ ரேஞ்சில் விட்டாலும் அது உதைக்கதான் செய்ய போகுது, கட்டி வச்சாலும் உதைக்கத்தான் போகுது. அப்படிங்கிறப்ப அது எல்லாம் இல்லை. நாங்கள் ஒரு ஃப்ரீ ரேஞ்சில் ஒரு மாடு விட்டுருந்து கண்ணு போட்டுச்சுங்க இதுக்கு முன்னாடி. நமக்கு அதெல்லாம் கண்ணு போட்ட உடனே நாங்கள் ஷெட்ல கட்டி வச்சு உள்ள கொண்டு போனோங்க. அது மிஷின்ல தான் கறக்குறோம், எல்லாம் பண்றோம். அதெல்லாம் அமைதியா தான் இருக்குதுங்க. இந்த ஃப்ரீ ரேஞ்சில் விடுறதுனால ஒரு கை கறவைக்கோ மிஷினுக்கோ இல்லை மேய்ச்சலுக்கோ செட் ஆகாம போகும். அந்த மாதிரி ஆறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது அடாப்ட் ஆயிருந்தான், பழகி இருந்தாங்க அந்த செட்டப்புக்கு. இதுல என்ன ஒண்ணு, சாணி அது உள்ள போட போட காரையில வந்து எல்லாம் கசகசன்னு ஆயிரும். இது மண்தரைங்கிறதுனால அப்படி கசகசன்னு ஆகிறது இல்லை. அது வந்து காலையில சாயந்தரம் மத்தியானம் சாணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது நம்ம தேவைக்கு கரெக்டா ஃப்ரீ டைமுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது வெயில் காலத்துல இன்னும் கரெக்டா இருக்குதுங்க. இந்த இடமெல்லாம் மண்தரையெல்லாம் சதசதன்னு ஆகாம நல்லா இருக்குது. மழை காலத்துல மட்டும்தான் நம்ம சாணி எடுக்கலைன்னா அந்த இடம் சதசதன் ஆயிருது. அப்ப மட்டும் கொஞ்சம் கரெக்டா சாணி எடுத்துக்கணும். நீங்க வெளியே போடுற மண்ணு வந்து ஷெட்டுக்குள்ள போடுற மண்ணு முரம்பு மண்ணா இருக்கணும். இந்த களிமண் தண்ணி நிக்கிற மாதிரி மண்ணா இல்லாம முரம்பு மண்ணா இருந்துச்சுன்னா அது இன்னும் நல்லா இருக்கும். தண்ணி வைக்கிற வேலை இல்லை, மாட்டுக்கு அடிக்கடி தீனி போடுற வேலை இல்லை. ஒரே டைம் நீங்க ஃபீடிங் பண்ணிட்டீங்கன்னா அதுங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி அதுங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் போய் உட்காந்துக்கும். இதுலயே சாப்பிட்டுட்டு எதுக்குலாம் பசி போதுன்னு ஃபீல் பண்ணதோ அதெல்லாம் தள்ளி போயிருங்க. அந்த மாதிரி இது ஒரு நல்ல சிஸ்டம் தாங்க. இது இப்போ கண்ணுக்குட்டியா இருக்கிறது இப்போ வச்சுட்டோம். நெக்ஸ்ட் மாடு ஆன பிறகு இந்த மாதிரி வந்து ஃப்ரீ ரேஞ்சில் தான் விடுவீங்களா? இதுலயே இன்னொரு ஃப்ரீ ரேஞ்சும் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல மில்கிங் மிஷின் செட்டப்பே உள்ள கொண்டாந்து
அதில் பார்லர் செட்டப் போடலாமா இல்லை வெறும் மாட்டை வெளியே கொண்டாந்து கறக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப் போட்டுட்ருக்குறோம். அதில் வந்து பால் கறக்கிற மாட்டுக்கும் இதே சிஸ்டத்தில் தீனி போட்டு பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் எல்லாம் ஒன்றா கலந்து போட்டு இதே மாதிரி தலையை விட்டு அது தேவைகளுக்கு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி நம்ம பால் கறக்கிற டைமுக்கு மட்டும் பால் கறக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் அது ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது ரெடி பண்ணி முடிச்ச உடனே அதையும் நம்ம சேனலில் நம்ம பதிவாக பார்க்கலாங்க. சரி, அதுலேயும் என்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிலாம் நம்ம பண்ணோம், இன்னும் வேற என்ன சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. தமிழ்நாட்டிலையும் சில ஃப்ரீ ரேஞ்ச் பண்ணையெல்லாம் இருக்குதுங்க. இன்னும் என்ன நம்ம மகாராஷ்டிரா, பஞ்சாப், குஜராத் இந்த மாதிரி அங்கெல்லாம் போனோம்னாலும் அங்கேயும் நிறைய ஃப்ரீ ரேஞ்ச் பண்ண இருக்குது. சரிங்க, இந்த பதில் வந்து ஃப்ரீ ரேஞ்சை பற்றி பேசிட்டோம். அடுத்த பதில் வந்து நம்ம கிட்ட இருக்கிற என்னென்ன ப்ரீடு, அந்த ப்ரீடு வந்து பெருசாச்சுன்னா கண்டுபிடிச்சா எவ்வளோ வந்து பால் கறக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. நன்றிங்க. நன்றிங்க.